திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ஃபுட் ட்ரக் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. Hey guys, this is VlogThamila. எப்படி இருக்கீங்க? நாம எங்க வந்திருக்கோம் அப்படினா திருச்சில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ஃபுட் ட்ரக் ஒன்று லான்ச் பண்ணிருக்காங்க. அதுல இருக்க வெரைட்டி டெஸ்ட் பண்ண சொல்ல வந்திருக்கோம். ட்ரக் நேம் என்ன அப்படி பாத்தீங்கன்னா ஸ்ட்ரீட் அரேபியன். இது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு ட்ரக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சென்னையில உங்களுக்கு பிரான்ச் இருக்கு. தேர்ட் அவுட்டோட வந்து பாத்தீங்கன்னா திருச்சில லான்ச் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலாக ட்ரக்கை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஒரு வேற லெவல் ட்ரக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுவரையும் திருச்சியில் எந்த ஒரு ட்ரக்லையுமே பார்க்க முடியாது. அந்தளவு ஒரு ஃபியூச்சர்ஸ் ஒரு ட்ரக் வச்சிருக்காங்க. தென் அவங்களோட ஐட்டம்ஸ் நேமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சிக்னேச்சர் எல்லாமே. அது ரெண்டு மட்டும் சொல்கிறேன் என்னன்னா புஷ்பா ஷவர்மா, அது வந்து பார்த்தீங்கன்னா கோபால் அந்த ஷவர்மா வச்சிருக்காங்க. தென் வேற லெவலில் இருக்குது ஷவர்மா, மைனேஸு. தென் பார்த்தீங்கன்னா அந்த ஷவர்மா அடிக்க வச்சிருப்பாங்க. அந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருந்தது. நிறைய ரிவ்யூவர்ஸ் இந்த அந்த பிரான்ச்சில் போய் எடுத்திருக்காங்க. தென் அந்த லைனில் நம்மளும் வரும். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் நினைக்கிறேன். உள்ள போய் ஷவர்மா டெஸ்ட் பண்ணி வைப்போம். லெட்ஸ் கெட் டு தி வீடியோ. Oh my God, Byee. ஃபுட் ட்ரக்கை பற்றி பார்ப்போம். ட்ரக்கோட செட்டப் வந்து இதுதான். நீங்கள் வந்து டிவி வச்சிருக்காங்க. அதில் வந்து ஏற்கனவே எடுத்தவங்களோட வீடியோ வந்து ஓடிட்டு இருக்கு. தென் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஷவர்மா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு போதும் அந்த வேர்ல்டு பெஸ்ட் ஷவர்மாவை. தென் இங்கே இது ஐட்டம்ஸ் நேம் இதில் தான் தனியாக அப்புறமாட்டி சொல்கிறேன். இந்த செட்டப் பாருங்கள். நம்ம செட்டப்லாம் எந்த ட்ரக்லையும் நான் பார்த்ததில்லை. வெளியிலே அழகாக கெபாபு அந்த பிபிக்யூ எல்லாம் வச்சுருக்காங்க. தென் இங்கே உள்ளர இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே பேக் சைடும் அவங்களோட அந்த மெனு கார்டு இருக்குது. தென் உள்ளர வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்குது. சன்ரூஃப் மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறது. வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இப்போலாம் நம்ம இந்த மாதிரி ட்ரக் வந்து நம்ம எதுவும் பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறோம். தென் அவங்களோட வெரைட்டிஸ் வந்து பார்த்துலாம் வாங்க. இல்லைன்னா வெரைட்டிஸ் இதெல்லாம் நார்மல் ஷவர்மா நம்ம எங்கே சாப்பிட்றோமோ அதெல்லாம் இருக்கும். இது இவங்களோட வைரல் ஷவர்மான்னு சொல்லிட்டு சொன்னேன். புஷ்பா ஷவர்மா, கோபால் வருமா, அது பப்ரிகா ஷவர்மா, ஹாட் டாக் ஷவர்மா, கோன் ஷவர்மா. தென் இது வந்து வெஜ் ஷவர்மாஸ். இதில் வந்து வெஜ் யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா வெஜ் ஷவர்மா, கார்ன் சீஸு. தென் இதுலேயும் வந்து கோன் ஷவர்மா இருக்குது. தென் சீஸ் ஷவர்மா இருக்குது, கெபாப்ஸு, பாபிக்யூஸ், ஜூஸ், இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. தென் இவங்களோட ஷவர்மா சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்லணும். பப்ளிக் ரிவ்யூ கூட கேட்டு பார்க்கலாம்.
ஃபஸ்ட் நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா கோன் ஷவர்மா வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் இனிமேலே கோன் ஷவர்மா டேஸ்ட் பண்ண போகிறேன். ப்ரீவியஸாக ஒரு வீடியோவில் பண்ணலான்னு போனேன், பட் அங்கே கோன் அவைலபிளாக இல்லை, நல்லா பண்ண முடியல. பட் இன்றைக்கி பண்ணுறோம். அந்த மைனஸ் கலரை பாருங்களேன், ஏதோ ஒரு பிங்க் கலரில் இருக்குது. மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் சாப்பிட்ருக்கோம், அது என்ன பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு கலரில் தான் சாப்பிட்ருக்கோம். பட் இந்த பிங்க் கலர் இப்போ தான் பார்க்கலாம். தென் ஸ்மெல்லு நல்லா க்ரீமியாக ஸ்மெல் இருக்குது, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். அது எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, கோனு தென் அந்த ஸ்டஃபிங்ஸ் வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஊற்றிட்டு ஒரு டிஷ்யூ ஒன்று கொடுத்துருக்காங்க. தென் ட்ரை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த மைனஸ் வந்து ஆரம்பிக்கிறேன் நான். செம்ம ஸ்பைசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷவர்மா ஆக்சுவலாக வந்து கோன் ஷவர்மா, அது உள்ள ஸ்டஃபிங்ஸ் பேர் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா ஷவர்மாவோட ஸ்டஃபிங்ஸ் வச்சிருக்காங்க. தென் இதுக்கப்புறம் நம்ம கோஸ்ட் கோபால் வர்மா வேறு இருக்காரு, அவர் செம்ம காரமாக இருப்பாராம். இதுவே நல்ல காரமாக இருக்குது. தென் சாப்பிட்றோம் இதை. மைனஸ் வேறு லெவலு பா. ஷவர்மா செம்ம காரம், நல்லா ஸ்பைசினஸாக இருக்குது. தென் ஸ்டஃபிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லியெல்லாம் போட்டிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷவர்மாவில் இருக்க அந்த இன்க்ரீடியன்ஸோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட். செஞ்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கோன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நம்ம குக்கு வச்சு தான் சாப்பிட்ருக்கோம். அப்புறம் அந்த கோனில் சாப்பிடும்போது இந்த ஷவர்மா டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. இன்னும் தரோம் வேறு தான் சொல்லுவோம். மைனஸ் ரொம்ப யூனிக்காக இருக்குது டேஸ்ட். மைனஸோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்வீட்னஸ்ஸு, பட் அந்த க்ரீமி ஸ்மெல் தெரியுது. அந்த மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரை ஆக்சுவலாக. கோன் நார்மலாக நம்ம இந்த ஐஸில் இருக்க அந்த கோன் மாதிரி இல்லாமல் கோன் லேயரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி காட்டுற மாதிரி தெரில, கோன் லேயரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நம்ம பார்க்குறதுக்கு. இந்த ஐஸ்கிரீம் கோன் மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா ஐஸ்கிரீம் கோன் ஊறிடும்னு நினைக்கிறேன் ஈஸியாக, அதனால நார்மல் கோனில் வச்சு கொடுத்துருக்காங்க. வேறு மாதிரி ஏதோ ஒரு கோன் ட்ரை பண்ணி அதில் கொடுத்துருக்காங்க. கோனுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ட்ரை பண்ணியிருக்காங்க. பேக்கிங்கில் பார்த்தேன் உள்ளே ஃபுல்லாக ஊற்றுனாங்க மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா. அதோட சேர்த்து உள்ளே இருக்க அந்த அவுட்டர் ஏர் ஆஃப் அந்த கோனு தென் மைனஸ் இப்போ இந்த ஸ்டஃபிங் சாப்பிட்றப்போ செம்மையாக இருக்குது. சூப்பர் ட்ரைனிங்கு. உள்ளே போகப்போ அந்த ஸ்பைசினஸ் நமக்கு தெரில. ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி இருந்தது, பட் உள்ளே போகப்போ தெரில. இன்னும் 2 இருக்குன்ட்ட பையன் ட்ரை பண்ணும்ல. நெக்ஸ்ட் நம்மள்ட்ட எனக்கு அப்படின்னா கோபால் ஷவர்மா, ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சில்லிலாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே காரமாக இருக்கும். நாங்கள் அது நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சிக்கன் அந்த ஸ்லைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்குது. அவர் சொன்னார் முன்னாடியே நம்ம சாப்பிடும்போது அப்படி தான் இருக்குது. நம்ம அந்த சிக்கன் அந்த மென்று சாப்பிட்றோங்கிற ஃபீலே இல்லை நமக்கு சுத்தமாக. வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அந்த ஸ்டஃபிங்கோட சொன்னால் உள்ளே அழகாக கரைஞ்சி போச்சு. இந்த ஷவர்மாவில் பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தென் சில்லி, குக்கும்பர், கேரட் 3 வச்சு கொடுத்துருக்காங்க. கோஸ்ட் வந்துட்டார், கோஸ்ட்டை பிரிச்சிருவோம், பிரச்சனை இல்லை. மைனஸ் இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்ம கலரு.
பா பிளேட்டை கீழே வைப்போம். ஆக்சுவலாக நான் அன்சைன் நின்று எடுக்கலாம் தான் பிளான் பண்ணோம். பட் அங்கே சம்மர் ரஷ்ஷு பீப்புள் க்ரௌடு நிறையா இருக்குது. அதனால தான் இந்த சைடு வந்துட்டோம். ஈஸியாக ஷவர்மா பேப்பர் பிரிச்சிட்டேன். கலரை பாருங்களேன், பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குது. செம்ம காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஒரு அழகாக இருக்குது பார்க்க. கட்டுறாங்க. ஓகே எனக்கு முடிஞ்சிச்சு. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணிடுவோம் நம்ம வந்து. செம்ம ஸ்பைசி. அதெல்லாம் சும்மா வேறெல்லாம் ஸ்பைஸியாக இருக்குது. சும்மா எடுத்து பார்ப்போம். கோஸ்ட் பேப்பருக்கு அப்புறம் உமாக வச்சு இவ்வளோ ஸ்பெஷல் சாப்பிட்றேன். சரி, இந்த குக்கு சப்பை சொல்லி ஆகணும். குக்கூஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம நைஸாக இருக்குது. ரொம்ப ஹார்டாலாம் இல்லை. பார்த்தீங்கன்னா அவுட்ரு வந்து செம்ம நைஸாக இருக்குது. ரொம்ப திக்னஸாகவே இல்லை. வேற ஒரு பசங்க கடிக்கும் போது பார்த்தீங்கன்னா லைட்டாக இருந்தது. நம்ம மற்ற சவர்மா கடிக்கும் போது கொஞ்சம் ஹார்டானது தான் உள்ளே போவோம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்குது. செம்ம காரம். பாருங்களேன் எவ்வளோ அந்த காரம் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். நான் 2 பேர் தான் போகிறேன், அது மாதிரி போக மாட்டேன். போதும். இது நம்மள்ட்ட வந்து மலாய் சீஸ் கேபாப் இருக்குது. காரம் சாப்பிட்டுட்டு சீஸ் சாப்பிட்டா அப்படியே அமுங்கிருந்தாங்க. எடுப்போம். செம்ம காரம். கண்ணில் தண்ணி வந்துச்சு எனக்கு. பா இந்த கபாப் பார்த்தா எனக்கு உயிரே வருது. லைட்டாக இருக்குது பாருங்க கலரு. பா செம்ம காரம். எக்ஸ்பெக்ட் கொஞ்சம் இனிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா முடியல சுத்தமாக. செம்ம காரம் இது. ஸ்டஃபிங்ஸ் வேறு லெவலு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைசினஸ் அதிகமாக இதில் இல்லை. செம்ம காரம் வைப்பான். பில் பண்ணும்போது சொன்னார் ரொம்ப காரமாக இருக்கும்னு. கோஸ்ட் கோபாலே அவனை பார்த்துக்கிறேன் நான். தென் அதை நம்ம குக்கூஸோட சேர்த்து ட்ரை பண்ணிடுவோம். வேற லெவலு. இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் இன்னும் குக்கும்பரு கேரட்டு எல்லாமே உள்ளே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த அந்த காரத்தை இதை கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணிடுன்னு நினைக்கிறேன். வயிறு தான் எரியும் கொஞ்ச நேரம் வச்சு. தென் அது அதே மாதிரி தான் குக்கூஸ் நல்லா நைஸாக இருக்குது. தென் உள்ள ஸ்டஃபிங் சிக்கன் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியவே இல்லை. லேயரில் வந்து நம்ம சிக்கனை கடிச்சு சாப்பிட்றோமா அந்த மாதிரி ஒரு ஃபீலே எனக்கு இல்லை. அது ஒரு மசாலா மாதிரி இருக்குது. சூப்பராக உள்ளே வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா தென் ஈஸியாக உள்ளே இருக்குது. வேற லெவல் ஷவர்மா. இந்த சீஸ் போட்டுக்கலாம் பார்த்தீங்கன்னா அது உள்ள அந்த மசாலாவோட மிங்கில் ஆகிக்கலாம். பார்த்தீங்கன்னா சீஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி எதுவுமே நமக்கு தெரியல. சாப்பிடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைனாக இருக்குது. தென் இந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பர். மைனஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால் செம்மையாக இருக்குது சாப்பிட்றது. பார்த்தீங்கன்னா அந்த மைனஸ் டிஃப்ரெண்ட் சொன்ன ஃப்ளேவர் அந்த அதோட அந்த கொஞ்சம் நல்ல கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குது அந்த மைனஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் இருக்கிற அந்த கேண்டி மேனில் பிங்க் கலர் சாக்லேட் சாப்பிட்றது. அப்படி கேண்டி மேனில் பிங்க் கலர் இல்லையோ பிங்க் கலர் அந்த ஸ்மெல் ஸ்ட்ராபெரி கேட்டால் அந்த கேமராமேன் சொல்லிட்டாரு. இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்குது. ஸ்மெல்லுமே அதே மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஃபைனாக இருக்குது. காரமெல்லாம் வாங்கினோம்னா சாப்பிட முடியாது கண்டிப்பாக. இந்த மாதிரி ஷவர்மா வாங்கி சத்தம் போடாமல் சாப்பிட்டு போடாமல் நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஒரு செம்ம ட்ரை இன்னைக்கு ஷவர்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோன் ஷவர்மா சூப்பராக வந்து அவங்க யூஸ் பண்ணுற மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்னு நினைக்கிறது வந்து நல்ல ஸ்மெல்லு. தென் அந்த கலருமே ரொம்ப யூனிக்காக இருந்தது. இந்த ஷவர்மாவில் அந்த ஸ்டஃபிங் வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஸ்டஃபிங் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தக்காளி தென் கொத்தமல்லி அதெல்லாமே போட்டு செய்கிறாங்க. சூப்பராக இருந்தது. நம்ம அந்த ஷவர்மா அரேபிய ஷவர்மா வந்து நம்ம ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாற்றி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர் ட்ரை வந்து பார்த்தீங்கன்னா தென் இந்த கோஸ்ட் ஷவர்மா என்னை வச்சு செஞ்சிச்சு. கண்டிப்பாக செம்ம காரம். முடியல, என்னால் சாப்பிட முடியல, அவ்வளோ காரம். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு இன்னொரு ஷவர்மா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. தென் அந்த ட்ரக்கை பற்றி சொல்லி ஆகணும். ஒரு சூப்பர் ட்ரக் வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள் ரஷ் செம்மையாக இருக்குது. நீ தான் ஃபஸ்ட் டே இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணுற அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் வந்து பீப்புள் க்ரௌட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு ஷவர்மா தான் இங்கே கிடைக்கிது வந்து பார்த்தீங்கன்னா. தென் சூப்பராக பார்க்கலாம். பாய் ஃப்ரம் VlogThamila, ஸ்கின் கேமராமேன்.